வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KM Promotors மணி பாரதி. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்பத்தூர் நெக்ஸ்ட்டு திருமுல்லைவாயில் தாங்க இருக்குது. 1 கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரும். சீனிவாசா நகர்னு சொல்லுவாங்க. 40க்கு 60ன்ற சைஸில் இருக்குது. இல்லை 20க்கு 60 வேணாலும் சப்டேட் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். இது ஒரு CMDA Approved லேண்ட் தாங்க. மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன், ட்ரைனேஜ் கனெக்ஷன் ரெண்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சோளம்பேட் பக்கத்துலேயே வரும். ரயில்வே ஸ்டேஷனும் பக்கம் தான், உங்களுக்கு எம்டிஹெச் ரோடும் பக்கம் தான். நல்ல லொக்கேஷன் தான், மிஸ் பண்ணாதீங்க. தேவைப்பட ஹெல்த் நம்பர் கால் பண்ணுங்கள். இதை பற்றி டீட்டெயில்ஸோட கிளியர் லிங்க்கில் தானே கிளிக் பண்ணி பாருங்கள்.